Hello friends and families, welcome back to TCT Tamil Car Tech. இன்றைக்கு எந்த கார் பற்றி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா Mercedes Benzோட Maybach GLS600 SUV. இந்த எஸ்யூவியை 5 பேசஞ்சர் போகக்கூடிய மாதிரி தான் இந்த எஸ்யூவி காரை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் இன்ஜின் கெப்பாசிட்டி பார்த்தோம்னா 4 லிட்டர் V8 பிட்ரோன் வித் மிட் ஹைப்ரிட் டிரைவ் இன்ஜின், 550 ஹார்ஸ் பவர், 6500 RPM, 9 ஸ்பீட் ஆட்டோமேஷன் டிரான்ஸ்மிஷன் கொண்ட இந்த Mercedes Benz Maybach GLS600 0 to 109 4.9 செகண்ட்ஸில் ரீச் பண்ணும். இதோட fuel கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 90 லிட்டர். fuel எஃபிஷியன்சியை பார்த்தீங்கன்னா சிட்டி லிமிட்டுக்குள்ள 100 கிலோமீட்டர் 16 லிட்டரில் போகும். அதே மாதிரி ஹைவேயில் 100 கிலோமீட்டர் 12 லிட்டர்லேயே போகக்கூடியும். இந்த எஸ்யூவியோட கார்கோ கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 525 லிட்டர். இது வந்து ஒன் ஆஃப் த மோஸ்ட் லக்ஸரி எஸ்யூவி டைப் கார்னு சொல்லிடும். இந்த எஸ்யூவியோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோம்னா ஆக்டிவ் பிரேக் அசிஸ்டன்ட், மெர்சிடிஸ் பென்ஸோட எமர்ஜென்சி கால் அசிஸ்டன்ட், அட்டன் அசிஸ்டன்ட், ஆக்டிவ் டிஸ்டன்ஸ் அசிஸ்டன்ட் நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸை கொண்ட ஒரு ஒன் ஆஃப் த மோஸ்ட் லக்ஸரி எஸ்யூவி டைப் கார் தான் இந்த மெர்சிடிஸ் பென்ஸோட Maybach GLS600. இந்த மாதிரியான கார்களை பற்றிய சுவையான விஷயங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு மறக்காம நம்ம தமிழ் கார் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது வரைக்கும் ஸ்டே சேஃப், ட்ரைவ் சேஃப்.